ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம பகவத்கீதா 15 சாப்டர்ல புருஷோத்தம் யோகா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? டெய்லி ஒரு ஒரு ஸ்லோகா பாக்குறச்சு இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறது வந்து நம்ம ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்லோகம். என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நச்சத் பாஷயத்தே சூரியோ நான் சசங்கா ந பாவக எத்கத்வா நான் நிவர்த்தந்தே தத்தாம பரமம் பவா. சோ இது என்ன அர்த்தம்? நத்தத் பாஷயத்தே சூரிய. ஓகே, இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தை நமக்கே புரியும். ரைட், சூர்யா. அப்புறம் வந்து அந்த சசாங்கோ அப்படின்னா மூணு, இதெல்லாம் தெரியும். சோ இப்போ இதை என்ன குறிக்கிறாங்க, என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்போ எல்லாருமே நம்ம கோலுக்கா விருந்தாவன் போகணும்ன்றதுதான் நம்ம ஆம்பிஷன். இப்போ கிருஷ்ணன் வந்து எல்லாமே அதை பத்தி சொல்லிடுறாரு. அந்த லொகேஷன் மேப்ல இருந்து அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து எல்லாமே சொல்றாரு. இப்போ அப்படி பார்த்தா இங்க என்ன சொல்றாரு? அவர் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்லோகா வந்து கான்ட்ரடிக்டரியா இருக்கும். எப்படின்னா, நம்ம பௌதிகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது சன் மூன் அன்றது வந்து நேச்சுரல். ஆனா நம்ம அதை விட்டு வெளில வந்துட்டோம். எல்லாமே வந்து எலக்ட்ரிசிட்டி, ஃபயர். டே டைம் கூட ஸ்கிரீன் எல்லாம் திக்கா போட்டுட்டு டியூப்லைட் போடுற காலத்துல நம்ம இருக்கோம் இல்லையா? இப்போ பழைய காலம் தான் சூரியன் சந்திரன் லைட்ல எல்லாம் படிப்பாங்க அப்படின்ற பாவம். இப்போ டே டைம் கூட நம்ம வந்து டியூப் லைட்ல படிச்சுட்டு இருக்க டைம்ல இருக்கச்சே, இப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? என்னோட வீடு, அதாவது நான் இருக்கும் தாம் வந்து சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே இல்ல, நெருப்பும் இல்ல, எலக்ட்ரிசிட்டியும் இல்ல, அங்க வர்றவங்க திரும்ப வரவே மாட்டாங்க அப்படின்னு. இப்ப வந்து என்னடா இது டக்குன்னு கேட்டா எப்படி இருக்கு? அச்சோ, சூரியன் இல்ல, சந்திரனும் இல்ல, நெருப்பும் இல்ல, எலக்ட்ரிசிட்டியும் இல்ல, இந்த மாதிரி இருட்டோட்டி இருக்கிற இடத்துக்கு இவர் என்னடா இன்வைட் பண்றாருன்னு. இதுக்குதான் பகவத்கீதால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து பரம்பரை மூலமா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை வந்து ஒருத்தங்க பௌதிகத்துல புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், இங்க இந்த இடத்துக்கு வரணும். யாராவது சொல்றாங்க நீ இங்க வா, இங்க வந்து எலக்ட்ரிசிட்டி இல்ல, லைட் இல்ல, சூரியன் இல்ல, மூணு இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அச்சோ, எதுக்கு இங்க கூப்பிடுறீங்க? ஏன் கரண்ட் ஒரு நாள் இல்லைன்னா போவோமா? போவே மாட்டோம் இல்ல ஒருத்தர் வீட்டுக்கு. அப்ப இங்க வந்து கிருஷ்ணர் கூப்பிடுறது பாருங்க, கரண்ட் இல்ல, சார்ஜ் இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா அவர் என்ன மீன் பண்றாரு அப்படின்னா, அங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபுல் இல்யூமினேஷன் இருக்கும். அது பேர் வந்து பிரம்ம ஜோதி அப்படின்னு. அது பிரம்ம ஜோதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் உடம்புல இருக்கு வர்ற அந்த பிரகாசம் தான் பிரம்ம ஜோதி. ரைட், அதாவது இந்த எஃபல்ஜன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த ஷைனிங் தான் பிரம்மஜோதி அப்படின்வாங்க. இப்போ வந்து இந்த பர்டிகுலர் பார்ட் வந்து இருக்கிறதால நம்மளுக்கு வந்து தேவையே இல்லை. நம்ம இருள் இருந்தாலும் இருள் இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு. இப்ப வந்து நம்ம வைகுண்டம் அண்ணா என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச வார்த்தை தான் வைகுண்டம். அப்போ கோலோகம் அண்ணா என்னன்னு நம்ம தெரியும். ரைட். சோ அப்போ கிருஷ்ணலோகம் அண்ணா என்ன? இப்போ மூணு டேர்ம்ஸ் வருதே அப்படின்னு பார்ப்போம். இப்ப வந்து வைகுண்டம் அப்படின்றது வந்து பார்த்தா தமிழ்ல பரமபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பௌதிக உலகமே இல்ல, அதை தாண்டி நம்ம சொல்ற காஷுவல் ஓஷன், ரைட், விரஜா, அந்த கடலும் தாண்டி இருக்கிறது தான் அந்த ஆன்மீகம். அந்த இடத்துல பிரம்மஜோதியோட பிரகாசம் தெரியும். நம்ம பிரகாசத்தெல்லாம் தாண்டி உள்ள போறதுதான் வைகுண்டம். இப்போ வைகுண்டத்திலேயே 50,000 50 crore யோஜனா மேல இருக்கிற டாப் மோஸ்ட் பிளானட் தான் கோலுகா விருந்தாவன். சோ கோலுகா விருந்தாவன் என்ன அப்படின்னு பார்த்தா, டாப் மோஸ்ட் பிளானட் கிருஷ்ண லோகம் அன்வோம். கிருஷ்ண லோகத்திலேயே டாப் வந்து கோலோகா விருந்தாவன், அப்புறம் மதுரா துவாரகா எல்லாம் அங்கேயே இருக்கு. அதுக்கு செகண்ட் டாப் என்னன்னா அயோத்தியா அப்படின்னு. இது ஜென்ரலா சில ராமர் இஷ்டம்ன்றதால அதை சொல்றேன் அப்படின்னு. சோ இப்ப அவர் உடம்புல இருந்து வர்ற பிரகாசமான, இப்ப வந்து இதுல வந்து என்னன்னா, இங்க சன் இல்ல, மூன் இல்ல, எலக்ட்ரிசிட்டி இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க இருக்கிற எல்லா அண்டங்கள், அங்க இருக்கிற ஒரு ஒரு அண்டங்கள்னா இங்க இருக்கிற அண்டமா இல்ல, நம்ம இருக்கிற இடத்துல ஒரே ஒரு அண்டம் தான் இருக்கு. அந்த ஒரே ஒரு அண்டத்துக்கு ஒரே ஒரு சூரியன். அந்த ஒரே, அதாவது நம்ம இருக்கிறது ஒரே ஒரு அண்டம், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரே ஒரு சூரியன், அதே மாதிரி ஒரே ஒரு சந்திரன் இங்க இருக்காரு இல்லையா? பட் அங்க இருக்கிற எல்லா பல கோடி அண்டங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா செல்ஃப் இல்யூமினஸ். பௌதிகத்துல கூட நிறைய அண்டங்கள் இருக்குமே நீங்க கேட்பீங்க. ஆமா, ஆனா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளயும் சூரியன் சந்திரன் இருப்பார். ரைட். இப்ப வந்து இந்த மாதிரி சூப்பர் ஷைனிங் இருக்கு இல்லையா? இந்த ஷைனிங் இதுக்குதான் பிரம்மஜோதி அப்படின்னாங்க. இது பேர் வந்து ஸ்கை, ஷைனிங் ஸ்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆக மொத்தம் அவர் உடம்புல இருந்து வர்றதுதான் இது எல்லாமே. அதனால இந்த எங்க இருந்து வருது இது மொத்தமா பாத்தீங்கன்னா, இது வந்து கிருஷ்ணர் இருக்குள்ள அந்த கோலகா பிருந்தாவன்ல இருந்துதான் எல்லா வைகுண்ட பிளானட்ஸ்க்குமே எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்ளை மாதிரி. நம்ம வீட்டுல இருந்தா எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து சப்ளை ஆகுது இல்லையா, மெயின் கரண்ட். அந்த மாதிரி
கிருஷ்ணர் வந்து கோலோகா பிருந்தாவன்ல இருந்து அவரோட உடம்புல இருந்து வர்ற அந்த எஃபல்ஜென்ஸா இருக்கிற எல்லா அந்த வைகுண்டத்துக்கும், அதாவது எல்லா பிளானட் சொல்றது எல்லாம் வைகுண்ட பிளானட் சொல்றாங்க, எல்லாமே அந்த எல்லாமே வந்து அவர் உடம்புல இருந்து வர்ற அந்த சப்ளைன்னு வச்சுக்கோங்க, அங்க இருந்து வர்றதா. சோ இந்த ஷைனிங் எஃபல்ஜென்ஸ்ல வந்து கொஞ்சம் கவர் ஆயிருக்கும். அதுதான் நம்ம பௌதிக உலகம். அந்த ஷைனிங் கூட வராத இடம் தான் மகா தத்துவம். அவர் லோகம் உண்டி இல்ல, அந்த பிரம்ம ஜோதி கூட வர முடியாம கவர் பண்ணிருக்கிறதா மகா தத்துவா. ஐயோ பிரம்ம ஜோதியை கூட கவர் பண்ண முடியுமா? ஆனா இல்ல. இப்ப சூரியனை யாராவது கவர் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மேகங்கள் வந்து சூரியனை கவர் பண்ற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் சூரியனை மேகம் கவர் பண்ணல, நம்ம கண்ணை வந்து மறைச்சிருக்கு இல்லையா அந்த கிளவுட்னால. அதே மாதிரி இதுவும் அதே பிலாசபி தான். மகா தத்துவா வந்து ஒன்னும் அந்த பிரம்ம ஜோதி எல்லாம் கவர் பண்ணல. மகா தத்துவான்ற நம்ம பௌதிக உலகத்துல நம்ம மாட்டிட்டு இருக்கிறதுனால நம்மளால பிரம்ம ஜோதியை பார்க்க முடியல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, அதனால இது வந்து வெரி ஸ்மால் போர்ஷன், 1/4 தான். பாக்கி 3/4 இது நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரம் சொல்லியிருக்காங்க. இது பல மடங்கு வந்து வைகுண்டா பிளானட்ஸ். அதுல டாப் மோஸ்ட் பிளானட் தான் கோலுகா வந்தவன். இப்ப வந்து நம்ம பௌதிக உலகத்துல இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து என்னன்னா, நம்ம இந்த மாதிரி நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டையும் கரண்ட் போச்சுன்னா அவங்களுக்கு போன் பண்றதுலையும் தான் நம்ம வாழ்க்கை ஓடும். ஆனா அங்க போனோம்னா அது தேவையில்லை. அப்போ வந்து லிபரேட் ஆயிடணுமா அப்படின்னா கரெக்ட். லிபரேட் உண்டி ஆகி பிரம்ம ஜோதியில ஐக்கியமாறது உண்டி இல்ல, சச்சித் ஆனந்தா, ரைட்? எப்பவுமே சத் ஆனா எட்டர்னல் பிளிஸ், எட்டர்னல் லைஃப், சித் நாலேஜ், ரைட், அண்ட் பெர்மனண்டா இருக்கிற ஆனந்தம். இந்த மூணுமே நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதுக்கு நம்ம போக வேண்டிய யுத்தம் அந்த இடம் தான் அப்படின்னு. சோ இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் ஒருத்தரோட கோல் ஆஃப் லைஃப் இருக்கும், ரைட்? பௌதிகத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு கையில வந்து கல் இருந்தா, எனக்கு வந்து தங்க காயின் கொடுத்தாங்க கூட 2 கையில நான் புடிச்சிட்டு இருக்கேன்னா இதை போட்டாதான் அதை எடுக்க முடியும். சோ இந்த கோலோகம் நம்ம பிடிக்கணும்னா இந்த பௌதிகத்தை விடணும். அதுக்கப்புறம் பௌதிகத்தை டொப்பக்குன்னு விட்டுட்டு ஓடணும்ன்றது இல்ல, பௌதிகத்திலே இருக்கணும், இருந்தும் இல்லாம இருக்கணும். எப்படின்னா லோட்டஸ் மாதிரி, லோட்டஸ் மேல இலையில தண்ணி இருக்கு, ஆனா தண்ணி அது மேல இருக்கானா அது ஒட்டாது இல்லையா? அதே மாதிரி நம்ம உறவோட இருக்கணும், ஆனா உறவுக்குள்ள போயிடக்கூடாது, ரைட்? அதாவது லவ் இருக்கணும், அஃபெக்ஷன் இருக்கணும், ஆனா அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு. சோ அப்படி இருந்தா எப்படி நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும்னா அததான் ரொம்ப கிளியரா கிருஷ்ணா கான்சியஸ்ல சொல்றாங்க. எப்படி நாம் சேவை செய்யணும், டிவோஷனல் சர்வீஸ் செய்யணும், எல்லாருக்குமே செய்யணும், ஆனா டிவோஷனோட செய்யணும். எல்லாருமே மனிதர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, நாய்க்கு அது இல்ல. கிருஷ்ணர் கிட்ட ஒண்டிதான் டிவோஷனல் சர்வீஸ் செய்யணும். ஆனா நம் செய்யும் செயல்கள் பக்கத்துல இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ், நெய்பர்ஸ் எல்லாமே இவங்க எல்லாம் கிருஷ்ணர் வந்து நம்ம இவங்களுக்கு செய்யும் சேவையின், நம்ம இவங்களுக்கு செய்யற சேவை கிருஷ்ணர் நம்மளுக்கு மூலமா வர நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் வராது, ஆனா சின்சியாரிட்டி வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌதிக உலகத்துல வந்து நம்ம வந்து சும்மா ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சன்னியாசி உடை போட்டா டிட்டாச்மெண்ட் வராது. நம்ம அட்டாச்மெண்ட் டிவோஷனல் சர்வீஸ்ல பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டிட்டாச்மெண்ட் வரும். இது வந்து நம்ம டீப்பா வந்து 12th சாப்டர்ல ஆல்ரெடி பார்த்தோம், ரைட்? டிவோஷனல் சர்வீஸ் பக்தி யோகாவை பத்தி ஃபுல்லா சொல்றாங்க, ரைட்? அண்ட் இங்க வந்து நம்ம பார்த்திருப்போம் நம்ம உல்டா பேனியன் ட்ரீ 14வது சாப்டர்ல வந்து பார்த்தோம்னா என்னன்னா இந்த 3 மோட்ஸ் எப்படி எல்லாம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு. அதனாலதான் இங்க கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா சொல்றாரு, பரமம் மாமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்னன்னா மமான்னா என்னோடது. நம்மளுக்கு ஒரு வீடு இருக்கே, கிருஷ்ணருக்கு ஒரு வீடு இருக்காதா? அதுதான் அவரோட மமா, பரமமான டாப் மோஸ்ட். பரமம்னா 6 ஒப்புலன்ஸ், 6 ஐஸ்வர்யங்களும் இருக்கிறது. அங்க சூரிய சந்திரன் எதுவுமே, நட்சத்திரங்களும் தேவையில்லை. ஏன்னா அவரோட அந்தரங்க சக்தியே அங்க பிரகாசமா ஒளி வீசும். அங்க இருக்கிற இடத்துக்கு வா அப்படின்ற எப்படி வர முடியும்? அது வந்து வெறும் சரண்டர் மூலமா தான், தவிர வேற எந்த வழியும் இல்லை. இதுதான் டைரக்டா கிருஷ்ணர் சொல்றாரு. இங்க எதுவுமே இல்லை, ஆனா இங்க வந்துட்டேன்னா திருமணி போவே வேண்டாங்க. சோ இங்க போறதுக்கு நம்ம நிறைய டைம் மிஸ் பண்ணிருப்போம் லைஃப்ல ஃபீல் பண்ணா இந்த மந்த் ரொம்ப அப்ரோப்ரியேட். ஏன்னா இந்த மந்த்ல நம்ம எவ்வளவு மிஸ் பண்ணமோ அதெல்லாம் பிடிச்சிக்கலாம். அதனால ரெகுலரா வர நீங்க எல்லாருக்கும் தேங்க்ஸ். அதோட இந்த செஷன் நாளைக்கு கண்டினியூ ஆகும். இந்த ஸ்லோகா தான், விட்டு போயிடாதீங்க, மத்ததையும் பார்க்கலாம். வாஞ்சாக்கள் வைஷ்ணவி. ஹரே கிருஷ்ணமா. Hare Krishna Mataji. Mataji, due to unavoidable circumstances, I joined late Mataji. எந்த ஸ்லோகத்துக்கு இப்ப இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளனேஷன் கேட்டுக்கிட்டேன் Mataji. எந்த ஸ்லோகம்னு தெரியல Mataji. ஸ்லோகா நம்பர் 6 கலாவதி மாதாஜி தான் இதுல பெஸ்ட் இருங்க. ஸ்லோகா நம்பர் 6 மாதாஜி. 6. நீங்க if you join late you don't have to worry. இந்த ரெக்கார்டிங் இருக்கு, you can hear. புருஷோத்தம்ல அப்லோட் பண்ணிருக்கேன்.
ஓகே. சோ ஸ்லோகம் நம்பர் 6 மாதாஜி. 6 ஸ்லோகா நம்பர் 6. மாதாஜி ஸ்லோகம் நம்பர் 6. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி, ஸ்லோகா நம்பர் 6. ஓகே, ஒரே ஒரு செகண்ட் எனக்கு கொடுங்க. இப்போ ஹரே வந்து ஹரே கிருஷ்ணா கிளியரா இப்ப நம்ம மேல போலாமா? புருஷோத்தம் மாஸ். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாபகம் இருக்கா நம்மளோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரசன்டேஷன் ஓடிட்டு இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, சாரி, நான் நடுல விட்டு விட்டு உள்ள போயிடுறேன்னா. ஒரே ஒரு செகண்ட். இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். யார் தான் ஆண்டவன், யார் சுப்ரீம் லார்ட், எப்படி இதோட டெஃபினிஷன் என்ன, எப்படி பார்க்கலாம், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். வேதங்கள் வந்து எங்க இருந்து வந்துச்சு, இதெல்லாம் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம். இது எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பிரம்ம ஜோதி இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பார்த்தோமா இல்லையா? எங்கேயோ பார்த்த மாதிரி. ஓகே, வெரி நைஸ். மகாவிஷ்ணு எங்க இருந்து வராரு, கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு எங்க இருந்து வராரு, அகில ரசமா சிந்து இது பார்த்தோமா பார்க்கலையா? நம்ம இது நம்ம ஈவினிங் டிவோட்டிஸ் தான் சொல்லணும். இங்க பாக்கல, இங்க இருந்து பாக்கணும். சரியா? இப்போ நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு ஒரே ஒரு செகண்ட் கொடுங்க, நானும் போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரேன். ஆரம்பில்லாம வாங்கிட்டு எனக்கு ஒரு சின்ன நீங்க வால்யூம் நான் மியூட் போட்டுறேன். முடிச்ச அப்புறம் நம்ம பேசிக்கலாம். ஓகே, இப்ப வந்து இதுல நல்ல வீடியோ எல்லாம் இருக்கும், நம்ம நல்லா என்ஜாய் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். இப்போ நீங்க இது வந்து ஸ்கிரீன் உங்களுக்கு வாய்ஸ் கேக்குதா? வைக்கும், இதை நானும் போடவே இல்லை. இப்போ ஓகே. இப்போ இது வந்து மார்னிங் டிவோட்டிஸ் நீங்க பாத்திருப்பீங்க, பட் ஈவினிங் ஒரு தடவை பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி சாரி மித்ரன், இப்போ வந்து கிருஷ்ணரை பத்தி நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம், ரைட்? இப்போ வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு இந்த மந்த் அதுவும் புருஷோத்தம்ல சொல்றச்சே, அவர் அகில ரசாமிருத மூர்த்தி அப்படின்றாங்க. இதோட அர்த்தம் என்ன, இதுல என்ன அவர் ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கோலோகத்துக்கு வா வா அப்படின்னு கூப்பிட்ட கதையை ஒண்டி பார்த்தோம். அதாவது பகவத்கீதால 15th சாப்டர் புருஷோத்தம் யோகால கூப்பிடுறாரு. அங்க கூப்பிட்டு எப்படிதான் இருக்கும், இப்பதான் பார்த்தோம், கரண்ட் இல்ல, எலக்ட்ரிசிட்டி இல்ல, நச்சத் பாஷயத்தே சூரியோ ந சசாங்கோ ந பாவகஹ யத் கத்வா ந நிவர்த்தந்தே பத்தாமம் பரமமவா. அப்போ கண்ணு தெரியுமா அப்படின்னா என்ன தெரியுதுன்னு நீங்க பார்க்கலாம். சரிங்களா? சோ அததான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. Hey, what do you want, my fine feathered friends? I see. What shall I play then? An excellent choice. You are as gracious as you are beautiful. I will wear it with honor. சரி, இப்போ இந்த ஃப்ளூட்டுக்கு என்ன மகிமை அப்படின்னு நினைப்போம். இந்த ஃப்ளூட் வந்து அவர் வந்து கூப்பிட்டா ஒருத்தருக்கும் அந்த பர்டிகுலர் கூப்பிடுறது கேக்குமா? அதாவது இப்ப வந்து பீகாக்க பாத்தீங்க, பீகாக்கு வந்து அவரை கூப்பிடுற மாதிரி அந்த பீகாக்கு தெரியுமா? அதுக்கு அவரோட ஃப்ளூட்டோட பாஷையில அந்த ஃப்ளூட்டு ஒரு பேரும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுமா? அதே மாதிரி அவர் ஸ்பெசிபிக்கா பசுமாடு கூப்பிடுறச்சே 20 பசுமாடு ஒரு ஃப்ளூட் அவங்களுக்கு தான் கேட்குமா? சில தடவை சொல்லுவோம் இல்லையா, எனக்கு ஃப்ளூட் சப்தம் கேக்குதுன்னு. ஆனா இன்னொருத்தவங்களுக்கு கேட்காது. எதுக்குன்னா கிருஷ்ணர் பாடுற பாட்டு நம்மளுக்கு உண்டிதான் அது ஸ்பெசிபிக்கா, மத்தவங்களுக்கு அப்ளிகபிள் இல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ லூசா இங்கெல்லாம் கேட்கலையேன்னு. அது ஆக்சுவலா அது இல்ல, கிருஷ்ணர் ஸ்பெஷலா இன்வைட் பண்றாரு. அதனால சில கோபிகளுக்கு உண்டிதான் அது கேட்கும். அதனாலதான் ராசா டான்ஸ் அப்போ கோபிகளுக்கு கேட்டது, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கேட்கல.
ரைட்டா? இவங்க ரெடி ஆகி போறத வேணா பார்த்து அவங்கள பூட்டி வைக்கலாமே தவிர கிருஷ்ணர் பாடின ஃப்ளூட் எல்லாம் அவங்களுக்கு கேட்கல அப்படின்னு. இப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து பொறாமையே இல்லாத நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பசு, நம்ம டைகர், நம்ம மான் அப்படின்னு. ரைட்? அவங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கையில போட்டுட்டு அவ்வளவு என்ஜாய் பண்றாங்களாம். அதனால அவங்க எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணர் மேல அவ்வளவு பிரியம். அதனால பசு, டைகர், அதோட குட்டி அதெல்லாம் வந்து மாறி மாறி குடிக்குதாம். அதாவது நம்ம புலி கூட வந்து பசுமாடு கிட்ட இருந்து பால் குடிக்குதாம், பசுவோட குட்டி வந்து புலி அங்க அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு. இப்போ உங்க எல்லாருக்குமே சந்தேகம் வர வேண்டிய ஒண்ணு என்னன்னா, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவதாரா இல்ல விஷ்ணு அவதாரா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இந்த கன்ஃபியூஷன் இருக்கும். மெயின்லி நம்ம எல்லாம் வந்து விஷ்ணு தத்துவத்துல இருந்து வந்த நிறைய பேர் இல்லையா? விஷ்ணு தத்துவம் இல்ல, நம்ம எல்லாம் வந்தது விஷ்ணு சாரி நம்ம ஜீவ தத்துவம் தான். ஆனா விஷ்ணு என்ன சொல்றது, நம்ம விஷ்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்ந்துருக்கோம் இல்லையா? வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்றச்சே. அப்போ கிருஷ்ணர் யாரு, விஷ்ணு யாரு அப்படின்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே வரும். ஏன் இவ்ளோ பேசுறோமே, எனக்கு தெரிஞ்சு என்னோட கசினே ஒருத்தங்க கேட்டாங்க, நீ ரொம்ப பயஸ் கிருஷ்ணா சொல்ற அப்படின்னு. அன்னைக்கு நான் அந்த அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. ஏன்னா ஏன் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தா நம்ம சொல்லியிருப்போம். இப்போ ஏன் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கறதுக்கோசரம் இங்க வந்ததால இந்த கதை பார்க்கணும். கொஞ்ச நேரம் வச்சிருக்கச்சே உங்களுக்கு கிருஷ்ணரோட எல்லா லீலையும் இங்க நடந்தது தெரியுதா? ஒரு செகண்ட்ல பாத்தீங்கன்னா கம்சனை அழிச்சது, கிருஷ்ண பலராம் போனது, இந்த மாதிரி முச்சுக்குண்டாவை அழிச்சது, அப்புறமா பாத்தீங்கன்னா அவர் வந்து குந்தியோட ப்ரேயர்ஸ் ஆன்சர் பண்றதும் சரி, திரௌபதியை காப்பாத்துறது, அந்த மாதிரி ருக்மிணி கிட்ட போறது, சத்யபாமாவோட போர் போட்டு 16 மனைவிகளை கேட்கறது, சுதாமாவை கட்டி பிடிக்கிறது, இங்க வந்து குந்தி போகாம நிறுத்துறது, சிசுபாலை அழிக்கிறது, அப்புறமா திரௌபதிக்கு சேலையா அவர் மாறுறது, நம்மளோட குருக்ஷேத்ரா வார் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். கிருஷ்ணர் விஸ்வரூபம் அர்ஜுனருக்கு காட்டினது, கீத உபதேசம் ஆனது, அண்ட் அந்த வார்ல நடந்தது, பீஷ்ம பிதாமாவோட நடந்த சண்டைகள் எல்லாமே. அவர் நிறைய அண்டங்களா இருக்காரு, அவ்வளவு அழகாவும் இருக்காரு. ஃபர்ஸ்ட் அப்படி இருக்கிறவர் எப்படி பிறந்தாரு? ஜெயில பிறந்தாரு. அப்படி பிறந்தவரை குழந்தையா தூக்கிட்டு போறதோட என்ன ஆச்சுன்னா, அவர் பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணாரு, பூத்தனாவை அழிச்சாரு, சகடாசுராவை எட்டி உதைச்சாரு. அப்புறமா பார்த்தா திருநாவக்ரான்ற சுயல் எடுத்துட்டு போச்சு. இது தாமோதர் ஃபேமஸ் பாட்டு கட்டி பிடிச்சது. அங்க இருந்து 2 பேர் வந்தாங்க. யார் அவங்கன்னா குபேரா பசங்க. ரொம்ப பிரியமா கொடுத்ததால முடியாம அந்த பசங்களோட ஆடுறது, பிரம்ம விமோக லீலா அப்படின்றது பிரம்மரோட ஆனது, அவர் பலராமன் கிருஷ்ணரோட நெருப்பை மூழ்கிறது, மறக்கவே முடிக்காத நம்மளோட நான் சொன்னது ஃபர்ஸ்ட். அதாவது என்னன்னா கோவர்தன் லீலை, அப்புறம் மறக்க முடியாத ராசா டான்ஸ்ல அவரை என்ஜாய் பண்ணி பசங்களோட என்ஜாய் பண்றது, அக்ரூரர் கூட்டிட்டு போனா அச்சோ ஏன் போற அப்படின்னு. அதுவும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்சரை அவர் காலி பண்ண கதைகள் எல்லாமே நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இந்த எல்லா கதைகளிலும் எவ்வளவு பியூட்டி, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட், எவ்வளவு ஸ்டோரிஸ் அடங்கி இருக்கு. ருக்மிணியோட கதைகள் இதெல்லாம் நம்ம பாக்குறது மறுபடியும் ரவுண்ட் 2. இப்போ வந்து இவ்வளவு பண்ண அவர் ஒரு ஆர்டினரி டிரைவரா இருக்காரு. 23 வழிகள் இருக்கு. கிருஷ்ணர் தான் டாப்னு தெரியுது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்த சாரதியா இருக்காரு அப்படின்னு. நம்ம வந்து ஒரு சாரதி ஒருத்தருக்கு டிரைவரா இருப்போமா? அப்புறம் கிருஷ்ணர் வந்துதான் டாப் அப்படின்னா விஸ்வரூபம் காட்டினாரு. எப்போனா ஃபர்ஸ்ட் டைம் அப்போ அர்ஜுனர் கொண்டியில, அதுக்கு முன்னாடி சாந்தி தூதரா போறச்சே அவரு ட்ரெய்லர் குட்டியா விஸ்வரூபம் காட்டினாரு. கிருஷ்ணர் எல்லார் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. ஏன் அப்படின்னா துரியோதனர், நம்ம துரியோதனர் தான். நம்ம அதுல என்ன பார்ப்போம்ன்றதை நீங்க பாத்துக்கோங்க. இப்ப வந்து அவர் என்ன பார்க்க போறாரு? அவர் வந்து அந்த யூனிவர்ஸ் வந்து மொத்தமே அவர் வாய்க்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி யார்கிட்ட காட்டுறாருன்னு பாக்கலாமா? Are you crazy? You that sick eating dirt. No, don't swallow it. Spit it out. Oh, no, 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 no. Our mothers will be angry that I let you eat dirt. It's not my fault. What's not your fault? If Krishna gets sick, I told him not to eat it. Eat what? Dirt. Is this true? Did you eat dirt? He's lying. Look in his mouth. My dear little Krishna, can't you see how worried your brother is? Why have you eaten dirt? Mm-mm.
Are you sure he ate dirt, Balram? Yes! There is only one way to know for sure. Krishna, if you are telling the truth, then just open your mouth and I shall see. I must be dreaming. Yashoda, She saw something inside Krishna's mouth. He ate dirt! I saw the entire universe. The suns, the planets, oceans, mountains, all inside his mouth. I think I'm losing. mind is fine. Have you not realized yet that Krishna is special? But ஸோ கிருஷ்ணர் வாயில என்ன காட்டினாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அண்டங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே மயங்கி விழுந்தாங்க. ஏன் இது கேன உபநிஷத்துல என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணரோட அதிகாரம் இல்லாம ஒரு சின்ன புல்லு கூட ஆடாது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுத்த பிரம்ம விமோக லீலாக்கு நம்மளுக்கு டைம் ஆயிட்டு இருக்கோம். அதனால மீண்டும் நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். சோ இதோட நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படத்தோட காமிச்சா நல்லா இருக்கும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, ஒரு 5 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அது டக்குன்னு ஸ்டாப் பக்தி பண்ணுங்க. விசால் வந்து சபிதா மேம் வந்தாங்கம்மா. சபிதா மாதாஜி வந்தாங்க மாதாஜி. பக்தி விசால் சபிதா மாதாஜி. வெரி நைஸ். உங்க பக்தி விஷா. ஓகே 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 வெரி நைஸ். ஆமாங்க வந்தாங்க. ஜெயஸ்ரீ மேம். இன்னும் நம்ம நாளைக்கு இதே டைம் மீட் பண்ணலாம். சரிங்களா? 2-3 பேர் நேற்று வந்தாங்க. ஓ ஓகே, வெரி நைஸ். பக்தி விஷா. ஓகே ரைட். சோ நம்ம மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். சரிங்களா? நான் எண்ட் பண்ணிடுறேன். பத்மராஜன் மாதாஜி ஃபோன் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் ஹரே கிருஷ்ணா. பத்மராஜன் மாதாஜி என்ன சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. நெக்ஸ்ட் டைம் ஜெயந்தி மாதாஜி நீங்க இந்த சேவை எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு சாப்டர் முடிஞ்ச உடனே சாப்டர் எடுத்த உடனே ஓகே கரெக்ட். சரிங்களா? யார்கிட்ட சொன்னா சொல்லுங்க மாதாஜி. செஞ்சிடறேன் மாதாஜி. ஓகே, எல்லா குரூப்ஸ்லயும் ஒரு சாப்டர் முடிஞ்சு. மாதாஜி. வெரி நைஸ். ஷூர். ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி அவங்க பொண்ணு கூட வந்தாங்க. சரி, நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே அவங்க கிருஷ்ணா. கூட வந்தாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.